ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் தேஜா. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிடி கேமிங். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு க்ளோவால் ஸ்கின் புதுசாக ஹேக்கிங், அது மட்டும் இல்லாமல் எமோட்டு பார்த்துக்கோங்க, எமோட்லாம் ஹேக் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு கன் ஸ்கின், அந்த டபுள் ஷாட் கன்னோட புது ஸ்கின் ஒன்று கொண்டு வந்திருக்கோம். சரி வாங்க, நான் கிளாஸ் கார்டு வீடியோ உள்ளே போய் காட்டுறேன். வாங்க கேம்குள்ளே போய் காட்டுறேன். அந்த க்ளோவால் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. கன் ஸ்கின் எல்லாம் மரணமாக இருக்குது. சரி வாங்க, நான் ஒரு கிளாஸ் கார்டு உள்ளே போய் காட்டுறேன். ஓகே, நான் கிளாஸ் கார்டு கலரே போடுவோம். சரி வாங்க போய் உள்ளே போய் பார்ப்போம். ஓகே, உள்ளே வந்துருச்சு. இப்போ பாருங்கள், க்ளோவால் எடுத்துக்கிட்டேன், ஒரு பாம்பை எடுத்துக்கிட்டேன். வாங்க நான் உங்களுக்கு க்ளோவால் இப்போ பாருங்கள் போட்டு காட்டுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா க்ளோவால் ஹேக் ஆகிருக்கு. உங்களுக்கே நல்லா தெரியுங்க பாருங்கள். இதுதான் நம்ம சொன்ன க்ளோவால் ஹேக். அது மட்டும் இல்லாமல் டபுள் ஷாட் கன்னுக்கு புது ஸ்கின்னு ஒன்று விட்டுருக்காங்க. சரி வாங்க அதையும் பார்க்கலாம். வாங்க, அது இன்னொரு மேட்ச்குள்ளே போய் காட்டுறேன். ஓகே, இன்னொரு மேட்ச்சுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ பாருங்கள், M1887 டபுள் ஷாட் கன் அப்படின்னு நாமளே பேர் வச்சுக்கிட்டோம். இப்போ ஓகேங்க பாருங்கள், உங்களுக்கே தெரியும். பாருங்கள் ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா, இங்கே பாருங்கள் ஸ்கின்னு உங்களுக்கே தெரியுது. இங்கே பாருங்கள் ஸ்கின், புது ஸ்கின் மரணமாக இருக்குது ஸ்கின்னு. ஓகேங்களா, ஸ்கின்னெல்லாம் அப்படியே அற்புதமாக இருக்குது ஸ்கின்னு. சரி வாங்க, அது எப்படி ஆட் பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான ஆப் இங்கே இருக்குது. Z அச்சீவர் பண்ணிக்கிறோம். நீங்கள் டவுன்லோட் பண்ண லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கோம். இங்கே பாருங்கள், நிறைய நான் இது பண்ணியிருக்கேன், சாரி. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தேஜா ஷார்ட் கன் அப்படின்ட்டு இருக்கும். அது நீங்கள் இங்கே இதை விட்டுருங்க. இங்கே மேலே இருக்கும் பாருங்கள், சாரி, இங்கே தேஜா ஷார்ட் கன் zip அப்படின்னு இருக்குமா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா கேர் கொடுங்க. அப்ளை டு ஆல் ஃபைல்ஸ் கொடுத்துட்டு ரீப்ளேஸ் கொடுத்தீங்கன்னா எங்கள் மேலே விடிஜின்னு ஓப்பன் ஆகிருக்கும். ஓகேங்களா, பார்த்தீங்கன்னா இங்கே ஓப்பன் ஆகிருக்கு. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு லாங் கிளிக் உள்ள COM/DTHன்னு இருக்கிறத காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு மேலே இருக்க பாருங்கள் விடிஜி ஷார்ட் கன் ஸ்கின் அப்படின்ட்டு இருக்கா, அதை கிளிக் பண்ணிவிட்டு டிவைஸ் மெமரி வந்துட்டு ஆண்ட்ராய்டு வாங்க. ஆண்ட்ராய்டு வந்துட்டு டேட்டா உள்ளே போயிட்டு கீழே இங்கே பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்க பாருங்கள் பேடு, அது இது மறைச்சிருக்கு. ஓகேங்களா, கீழே அந்த பச்சை கலரில் இருக்க பாருங்கள் பேடு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி அப்ளை டு ஆல் ஃபைல்ஸ் அப்படின்னு உங்களுக்கு கேட்கணும். அப்படி கேட்கலின்னா திரும்ப ஃபஸ்ட்லேருந்து வீடியோவை பாருங்கள். ஓகேங்களா, இப்போ கிளிக் பண்ணிவிட்டு ரீப்ளேஸ் கொடுங்க. ஓகேங்களா, இப்போ அப்ளை டு ஆல் ஃபைல்ஸ்ன்னு கொடுத்துட்றேன். ஓகே பாருங்கள், அப்ளை டு ஆல் ஃபைல்ஸ் ரீப்ளேஸ் கொடுத்துட்டேன். இப்போது ஒர்க் ஆகும். ஓகேங்களா, இப்போ அது ஒர்க் ஆகி முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா, ஓகே இப்போ பாருங்கள், இப்போ நான் கேம்குள்ளே போய் இதே மாதிரி நான் சொன்ன மெத்தட் உங்களுக்கு ஹேக் ஆகி முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா, அப்படி உங்களுக்கு ரீப்ளேஸ் கேட்கலிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து திரும்ப மெத்தட்ஸ் நான் சொன்னது அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா, அடுத்த வீடியோவில் இதை விட இன்னும் நல்லா பார்க்கலாம். ஓகே, பாய் காய்ஸ். அடுத்த வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஓகே, பாய்.